ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லதாஸ் உலகம். இன்னைக்கு கோதுமை மாவை வச்சு வெஜிடபிள் சமோசா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். 3/4 கிலோ கோதுமை மாவு கூட 3/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேசனில் 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணியை வெதுவெதுப்பாக சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பூரி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணின மாவு, அதனால் கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணி சேர்த்து பிசைஞ்சோம்னா பூரி சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ மாவு பிசைஞ்சு முடிச்சாச்சு. கடைசியாக 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு திரும்பவும் பிசைஞ்சிட்டு மேலே நெய் தடவி மூடி வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் போல் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ சமோசாக்குள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அடிகனமான வாணலி அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதையும் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பெருங்காயத்தூள் குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கட் பண்ணின பீன்ஸ் 15, தக்காளி 2 சேர்த்து வதக்கிக்கலாம். நாலு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதை செய்யும்போது அடுப்பை மிதமான தீயிலையும் வச்சுக்கலாம். அதிகமாக வச்சோம்னா கொஞ்சம் அடிப்பிடிக்கும் ட்ரையாக செய்கிறதுனால. இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான தூள் உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுறலாம் சிம்மில். கொஞ்சமாக காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வெந்நீரில் ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்து அப்புறம் தண்ணியில் கழுவிட்டு வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு உப்பு சேர்த்து வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 6 வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். ஒரு இரும்பு வாணலியில் 3/4 லிட்டர் அளவுக்கு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண கடலெண்ணெயை ஊற்றி அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். மிதமான தீயில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே சமோசாவுக்கான சீட் ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்தி ப்ரெஸ்ஸில் இந்த மாதிரி 2 பக்கமும் எண்ணெயை தடவிட்டு பூரி மாவில் கொஞ்சமாக எடுத்து உருட்டி இதில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு கத்தி வச்சு நடுவில் கோடு போட்டுட்டு அதில் ஒரு பீஸ் எடுத்து 2ஆக மடித்து ஒரு சைடு ஃபஸ்ட்டு ஒட்டிடலாம். விரலால் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா போதும். அப்புறமா உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு இன்னொரு சைடையும் விரலால் ப்ரெஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். மடித்து செய்கிற மாதிரி காட்டுறேன். இதே மாதிரி பூரி மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தை 2 சைடும் கட் பண்ணி எடுத்துடலாம். மீதி இருக்கிறத 2ஆக கட் பண்ணிவிட்டு அப்படியே செவ்வகம் மாதிரி கிடைக்கும். அந்த சீட்டை எடுத்து இந்த மாதிரி மடிச்சுட்டு உள்ள ஸ்டஃபிங் 2 ஸ்பூன் வச்சுட்டு மேலே இருக்கிற பார்ட்டை அப்படியே மடித்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஈடுக்கானது ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எண்ணெயை ஃபஸ்ட்டு மிதமான தீயை விட கொஞ்சம் அதிக தீயில் வச்சு காய வச்சுட்டு
அப்புறமா மிதமான தீயில் வச்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப செவந்துடும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்ச சமோசாவை அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் சமோசா எப்படி உப்பி வருதுன்னு. இதில் காய்கறி எல்லாம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட வச்சுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். 2 பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனதையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சமோசா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.